வணக்கங்கண்ணா. நாங்கள் தான் விநாயகா பொருள் பிட்டர்ஸ் பேசுகிறேங்கண்ணா. குணத்தூர் இருந்துங்கண்ணா. இன்றைக்கி இந்த வேலை எங்கே செஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா மங்களத்தில் செஞ்சதுங்கண்ணா. இன்றைக்கி போல் என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா பைப் கட்டாகி போயிடுதுங்கண்ணா. அது இப்போ ஜிக்குட்டு லாக் பண்ணி மேலே எடுத்து வந்துச்சுங்கன்னா பாருங்கண்ணா. இப்போ அந்த பைப் மேலே வந்துருக்குங்கண்ணா. இப்போ ஒரு பைப்பை கழட்டி மோட்ரு மேலே கொண்டாட்டு உங்களுக்கு மறுபடியும் அந்த வீடியோ போடுறேங்கண்ணா. பாருங்கள். யூடியூப்பில் விநாயகா பொருள் பிட்டர்ஸ்ன்னு போட்டிங்கன்னா வருங்கண்ணா. பார்த்து கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக வந்து மோட்டர் எடுத்துக்கலாங்கண்ணா. போரில் என்ன பிரச்சனை இருந்தாலும் எங்களை கேட்கலாங்கண்ணா. அதுக்கோட பதில் எங்கள் கிட்டேருந்து வருங்கண்ணா. இன்றைக்கி வந்த வேலை நீட்டாக முடிச்சதுங்கண்ணா. உங்கள் போரில் இதே மாதிரி பிரச்சனையாக இருந்தால் எங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கண்ணா. உங்களுக்கும் வந்து நீட்டாக மோட்டரை வந்து நீட்டாக எடுத்துக்கலாங்கண்ணா. இன்றைக்கி வந்த வேலை நீட்டாக முடிச்சதுங்கண்ணா. அடுத்தடுத்த வீடியோ போடுறோங்கண்ணா. பார்த்து கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி மோட்டர் நீட்டாக எடுத்துக்கலாங்கண்ணா. நன்றி, வணக்கங்கண்ணா.